விட்டுருக்காங்க. இனிமேல் என்னன்னு பார்ப்போம் வாங்க. சரி வாங்க உள்ளே போவோம் வாங்க. என்னமோ கொடி கிளைம் பண்ணால் ஸ்பீடு ஏறும் போல். ஸ்பீடு மாரி 30 போட்டிருக்குல்ல, அது ஏறும் போல். அதிகமாக ஏறினா இது பாருங்கள், இதில் ஏறும் போல். அப்புறம் மேலே என்னமோ சுற்றிட்டு கிடக்குல, அது இதாகும் போல். சரி இது என்ன போய் பார்ப்போம். இன்னும் இன்வைட் கொடுக்குற மாதிரி விட்டுருக்காங்க. சரி இன்வைட் கொடுப்போம், ஏதோ பண்ணி தொலைட்டோம் விடுங்க. இன்வைட் கொடுத்தாச்சு. சரி அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்பீடு சொன்ன ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. சரி வேறு என்னமோ போர்டு இந்த பேக் கொடுத்துட்டாங்க. நல்ல பேக்காக இருக்குது, நல்ல பேக்காக இருக்குது. ஓகே, ஒரு லெவலுக்கு ஒர்த்தான பேக்கு தான் அது. சரி ப்ரோ அடுத்தது என்னன்னு பார்ப்போமா. சரி ஏதோ ஒரு ஈவெண்ட் விட்ருக்காங்க. என்ன ஈவெண்ட்டுன்னு தெரில. என்னமோ பிஸ்தல் எடுத்துக்கலாம் போல். பிஸ்தலும் இன்னொரு ஏதோ கொடுத்துருக்காங்க. இந்த டாய் மாரி ஆடுற மாரி இன்னும் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இந்த ஈவெண்ட்டு அடுத்த ஈவெண்ட்டு பார்ப்போமா. அடுத்த ஈவெண்ட்டு என்னென்னா, அது அவ்வளோக்கா நான் பிடிக்கிற அந்த அடுத்த ஈவெண்ட்டு. இது என்னமோ போயா உள்ளே போவோம் இந்த ஈவெண்ட். அது இதெல்லாம் போயா உள்ளே போகிறவங்கள்ட்ட எல்லா ஈவெண்ட்டும் காட்டணும், இதெல்லாம் காமிக்கிறேன். சரி இதுக்கப்புறம் இவன் கிளைம் பண்ணிக்கலாம். சரி அதுக்கப்புறம் இதில் 20 டோக்கன் கொடுப்பாங்க. இதில் அலாக் வச்சுக்கலாமா, அலாக் எடுத்துக்கலாம். இதில் போட்டால் கொஞ்சம் டோக்கன் போட்டால் கொஞ்சம் விலை இதாகும். அலாக்குது டைமும் குறையும். சரி இதில் என்னமோ பார்ப்போம். சரி இவன் என்னமோ வந்திருக்காங்க. சரி இதெல்லாம் எல்லாம் ஈவெண்ட்டு காமிச்சிட்ருக்கேன் உங்கள்கிட்ட, நியூஸ் எல்லாம் காமிச்சிட்ருக்கேன். இன்னும் நியூஸ் போடுறாங்க. இது க்ளோவால் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். க்ளோவால் எடுக்கிறத சொல்கிறவங்க நீங்கள் எப்படி எடுக்கணும்னு. சரி இதுவும் ஓகே. சரி வாங்க, இந்த மாதிரி டைமண்ட்ஸ் வின் பண்ணணுன்னாங்களே. சரி போய் பார்ப்போம் வாங்க. சரி உள்ளே போயாச்சு. 55 எனக்கு 55 தான் விழுந்திருக்கு. சரி இதான் எடுப்போமா வேணாமா. சரி இது எடுப்போமா. சரி ஏன் டைமண்ட் செலவு பண்ணிக்கிட்டு, ஏதோ எனக்கு அவ்வளோ லக்கு உள்ளலை. சரி வாங்க அடுத்த குளோவல் ஈவெண்ட்டுக்குள்ளே போவோம். குளோவல் ஈவெண்ட்டு குளோவல் கொடுக்குறாங்க. இவனை வெளில எடுக்க போகிறாங்க கன்ஃபார்மாக, இப்படிதான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது வெளில எடுத்துருவாங்க நான் அவனை. சரி உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நெட் லைட்டாக கிடைக்கல. சரி இவன் சரி உள்ளே போய் பார்ப்போம். இது உள்ளே போனால் இதை கிளைம் பண்ண சொல்லுவாங்க கண்டிப்பாக. நீ கிளாஸ்க்கோ ரேங்கிலோ போடுங்க, கிளைம் பண்ணலாம். இந்த கோல்டு ஒன்று வாங்கணும், யாருக்கா ஷேர் பண்ணி விட சொல்லணும். கூகுளில் போய் ஷேர் பண்ணணும். அது நீங்களும் ஷேர் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் ஷேர் பண்ணணும். இது கிளைம் பண்ணிக்கலாம். ஃபேண்டி சட்டையெல்லாம் கிளைம் பண்ணிக்கலாம். க்ளோவல் வேணான்னா, க்ளோவல் வேணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் கிளைம் பண்ணாதீங்க. க்ளோவல் நல்ல க்ளோவலாக இருக்குது, எடுத்துடலாம். இப்போ கண்டிப்பாக வெளில விட போகிறாங்க. வேணாம் விட்டுறாங்க. இவனை வெளியேற்ற போகிறாங்க ஃப்ரீ ஃபயர் விட்டு. சரி இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கிறேன்.